ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு ருசிப்போமா. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாமா? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட தோசையும் வெஜிடபிள் குழம்பும் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இது தக்காளி குழம்பு டைப்பில் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்குலாம் போட்டு பண்ணியிருக்கேன். கூட காலிஃப்ளவர் இருந்துச்சு, ஸோ அதுவும் போட்டு பண்ணியிருந்தேன். இது நம்ம தோசைக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம், ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் எது கூட வச்சு சாப்பிடுவீங்கிறத சொல்லுங்கள். கூட அவிச்ச முட்டை, வெயில் அதிகமாக இருக்கு இல்லையா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கேன். சிலுப்புன மோர் எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெய் இல்லாத மோர் தான். உங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.